ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான பச்சை மச்சை வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். குக்கர் எடுத்துக்கலாம். இதில் 1 கப் பச்சை மச்சை சேர்த்துக்கலாம். இது அளவு 1/4 கிலோ இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் பேன் வச்சு சூடானதும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் கடுகு உளுந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பூண்டு பல் 3 எடுத்து பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கியிருக்கேன். வெங்காயத்தையும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் நல்லா வெந்து கலர் மாறணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கலர் மாறிடுச்சு பாருங்கள். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து கலந்து விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பச்சை வாசனை போகணும். பாருங்கள், மசாலா நல்லா வெந்து பச்சை வாசனை போயிருச்சு. வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். மொச்சைக்கு நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். மசாலாவோட பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற மொச்சையை இது கூட சேர்த்துக்கலாம். மொச்சையை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக ட்ரை ஆகணும். 5 நிமிஷம் சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி தயார். இது எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் சாம்பார் சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போலவே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.